ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு ராஜஸ்ரீ ஃபேஷன் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை ஹாப்பியாக சேஃபாக எல்லாருமே கொண்டாடுங்க. இன்றைக்கி நம்மளோட ஸ்டாக் அன்பாக்சிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. செயின் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, முகப்பு வந்திருக்கு, சுத்து மாட்டல் வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். சென்னை போகிற நியர்பை இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. அதுவும் நீங்கள் மினிமம் 1000 rupees பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி டேரெக்டாகவே புக் பண்ணிக்கலாம். சேம் நம்பருக்கு கூகுள் பே, ஃபோன்பே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்கள்கிட்ட கூகுள் பே, ஃபோன்பே அவைலபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலிமா அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமீடியட் டிஸ்பேட்ச், அதாவது சேம் டேவே டிஸ்பேட்ச் ஆகிடும். இன்கேஸ் லீவாக இருந்தால் மட்டும்தான் டிஸ்பேட்ச் ஆகாது. மற்றபடி சேம் டே ஆர் 2 days உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் டிஸ்பேட்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு டெலிவர்ட் ஆகிடும். ஸோ எல்லாமே இங்கே பார்த்துடலாம் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா வந்து டெய்லி அப்டேட்ஸ்க்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போய் நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வந்து ரீசேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களுமே ரீசேல்ஸ் பண்ணலாம். இது எல்லாமே நீங்கள் வந்து நம்ம கேட்லாக் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கும். அந்த கேட்லாக் எடுத்து உங்களோட மார்ஜினை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கலாம். உங்களோட கஸ்டமர்ஸ்ன்றது உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆர் ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் வந்து நம்மளோட கேட்லாக் வந்து உங்களோட மார்ஜின் வச்சு ஷேர் பண்ணலாம். இன்கேஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாருக்காவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து எங்ககிட்ட டேரெக்டாக புக் பண்ணிக்கலாம். உங்களோட மார்ஜினை நீங்கள் எடுத்துகிட்டு ரிமைனிங் அமௌண்ட் எங்களுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள் புக் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரம் அட்ரஸில் பார்த்தீங்கன்னா எங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே வராது, உங்கள் டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ சேஃபாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நெக்ஸ்ட் டேவே கொடுத்துருவோம். ஸோ அதை வந்து உங்கள் கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம். அதுலேயுமே வந்து எங்கள் டீட்டெயில்ஸ் எதுவுமே இருக்காது, உங்கள் டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். ஸோ இப்போ இன்றைக்கி என்னெல்லாம் வந்திருக்குன்றதை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சுத்து மாட்டல் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அண்ட் வந்து இந்த மாதிரி ரூபி தோடு வந்திருக்கு. இது நான் இங்கே ஒரு சாம்பிள் ஒன்று ஓப்பன் பண்ணி டிஸ்பிளே பண்ணுறேன். இது வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இந்த இயரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் வந்துட்டாலே அதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்லேயே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அது ஹேங்கிங் வந்து தனியாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சுத்து மாட்டலே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 50 pieces ஸ்டாக் வந்திருக்கு. அது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த மாடல் கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க, ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அது வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அதிலே பார்த்தீங்கன்னா முகப்பு மாடலும் வந்து நிறைய ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னு சொன்னேன், அதுவுமே வந்திருக்கு. தென் செயின் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் முறுக்கு செயின் கேட்டிருந்தீங்க, கொடி மாடல் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து ரீஸ்டாக்கிங் ஆகியிருக்கு. அதுவுமே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அதிலே வந்து லென்த்தெல்லாம் என்ன மாதிரி இருக்கும் அண்ட் திக்னஸ் எந்த மாதிரி இருக்குன்றதையுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மாதிரி சுத்து மாட்டல் வேணும் அப்படின்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணி டிஸ்பிளே பண்ணலை, அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். 50 pieces கிட்டே வந்திருக்கு. இது வேணால் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடியது. இது எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு, அதனால் ரீஸ்டாக்கிங் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த முகப்புமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீஸ்டாக்கிங் ஆகியிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபியில் தான் ஃபுல்லாகவே வரும். இது வந்து மோஸ்ட் டிமாண்டபிள் ஒன். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முகப்புமே தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், செயின் கூட வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி செயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு முகப்பு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேக் சைடு வந்து இது மாதிரி செமி க்ளோஸில் இருக்கும். இதில் வந்து ஆல்ரெடி கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் அப்படியே ஈஸியாக வந்து செயின் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இதிலே கட்டிங் வந்துடும் உங்களுக்கு. இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 7 pieces வந்திருக்கு. சேம் மாடலில் 7 pieces. கொஞ்சம் வேரியேஷன்ஸ், ஸ்டோன் பிளேஸ்மெண்ட் வேரியேஷன்ஸ் மட்டும் இருக்கும். மற்றபடி ஒரே மாதிரி பேட்டர்னில் தான் உங்களுக்கு இருக்கும். இது வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்க்ரீன்லேயே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இங்கேவே வந்து எல்லாமே டிஸ்பிளே பண்ணிடுறேன். ஸோ இதோட கேட்லாகுமே வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறேன். அங்கேருந்துமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், எடுத்து உங்களோட கஸ்டமருக்கு ஷேர் பண்ணிக்கலாம். எல்லாத்தோட கேட்லாகும் நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து என்னென்ன செயின் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கொடி டைப்லேயே பார்த்தீங்கன்னா தடிமன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னது, பெருசு, மீடியம் சொல்லிட்டு எல்லாமே வந்திருக்கு. எல்லாத்தோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280 ஸ்டார்ட் ஆகும். லென்த்தை பொறுத்து ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். அதே மாதிரி திக்னஸ் பொறுத்துமே ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். இதில் வந்து எல்லா சைஸஸுமே நான் வச்சுருக்கேன். எது வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா தசாவதாரம் டைப்பு, கோதுமை செயின், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் செயின், எல்லா மாடல்ஸுமே வந்திருக்கு.
கொஞ்சமாக கையில் வச்சு டிஸ்ப்ளே பண்ணுறேன். அப்படியே வேணா அது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எந்த செயின் வேணுமோ அதை மார்க் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கே ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸோ மூணாக பிரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒன்னில் பார்த்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒன்னில் பார்த்தீங்கன்னா கொடி மாடல் நிறைய இருக்குது. திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. எது வேணுமோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தனியாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது ஸ்டாக் அன்பாக்சிங் வீடியோ தான். செயின் கலெக்ஷன்ஸ்க்கு மட்டும் தனியாக நான் வீடியோ போடுறேன். ரொம்ப நாள் ஆச்சு இது செயின் கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் போட்டு. அதனால் கண்டிப்பாக வந்து செயின் கலெக்ஷன்ஸோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா செயின்மே உங்களுக்கு காம்போ தான் வரும். சிங்கிளுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டு பார்த்தாச்சு. அடுத்த செட்டு பார்க்கலாம். அடுத்த செட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வந்துடும். இதில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இதுலேயுமே கொடி மாடல், அதுக்கப்புறம் கோதுமை செயின், இது எல்லாமே வந்து இதுலேயுமே வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்கும். முன்னாடி காமிச்சோட கொஞ்சம் சைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்டிங்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுவுமே வந்து தனியாக ஒரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து ஸ்டாக் அன்பாக்சிங் வீடியோ. இதுலேருந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி கூட நீங்கள் அனுப்பலாம். ஒன்று கையில் வச்சு டிஸ்ப்ளே பண்ணுறேன். சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அப்புறம் இது கூட இன்னொரு செட் ஆஃப் செயின் வந்திருக்கு. அதுவுமே இங்கே டிஸ்ப்ளே பண்ணுறேன். அது ஆல்ரெடி நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. அது நான் வீடியோ எடுக்கல. ஸோ இது கூடவே நான் உங்களுக்கு டிஸ்ப்ளே பண்ணிடுறேன். ஆல்மோஸ்ட் 100 பீசஸ் செயின்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஷாப் வேணால் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பல்காக எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கவுண்ட்ஸ் உண்டு. பல்க் பர்ச்சேஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பு தாம்பு கயிறு மாடல் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயுமே வந்து குட்டி சைஸ் இருக்குது, மீடியம் சைஸ் இருக்குது, நல்ல பெரிய சைஸ்லேயுமே இருக்குது. லாஸ்ட்டாக ஒன்று வச்சுருக்குது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸு. அதுவுமே ஈச் வந்து 5 பீசஸ் அவைலபிள் இருக்குது. சைஸஸ்லேயே ஈச் 5 இருக்குது. நீங்கள் பல்காக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எது வேணுமோ அப்படியே இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணியுமே கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணாலே மோஸ்ட் ஆஃப் ரிப்ளை வரும். இன்கேஸ் ரிப்ளை வரலன்னா நீங்கள் கால் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட் சப்போர்ட்டை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மீண்டும் அடுத்த அழகான சூப்பரான ஒரு வீடியோட பார்க்கலாம். தேங்க்யூ.